மாடே ஓடு, கோடையலற்ற பாதையிலே ஓடு. இது முதல் வண்டி, சேர வேண்டிய இடம் எனக்கு தெரியும். சேர இருக்கின்றது என் கண்முன்னே. மாப்பை வண்டியில் தீர்மானமாக பூட்டிவிட்டேன். தலைக்கயிற்றை கையில் தீவிரமாக பற்றிக்கொண்டேன். ஒரு கையில் சாட்டை கழி, நான் மாடுகளை ஏன் என்று விரட்ட அவை புறப்பட்டு விட்டன. வாயில் அகத்தல், கைகளில் வேக கட்டுப்பாடு, திசை நிர்ணயம், கண்களில் நில அமைப்பின் நிதானம், மனதில் திருப்பத்திற்கான தீர்மானம். தீர்மானம் கைகளில் ஓடி தலைக்கயிற்றில் பாய்ந்து மூக்கடாக கயிற்றில் செல்கிறது. மூக்கினது புலப்படுகிறது. அவை குழம்புகளால் வெட்டி சக்கரங்களுக்கு அடியில் தள்ளுகின்றன. வண்டிகளுக்கு பின்னால் விரைவாயில் ஓடி தொடர்கிறது. தொடங்கிய இடமும் சென்றடையும் இடமும் தரையில் வளைந்து நெளிந்து இலையாய் கிடக்கும் கோடாய் இணைகிறது. அடுத்தவனுக்கும் அதே திசை நோக்கி போக வேண்டிய அவசியம். அவனும் மாடுகளை கூட்டி வண்டியை கிளப்பினான். தலைக்கயிற்றை அதிகாரத்தோடு பற்றி கொண்டு மாடுகளுக்கு கட்டளையிட்டான். அவை முன்னால் தெரிந்த இணைகோட்டை ஒரு வசதியுடன் தொடர்ந்து ஓடின. சக்கரங்கள் இன்னும் பதிந்து அழிந்து உருண்டன. அதே திசையில் இன்னொருவன் புறப்பட்டான். இன்னும் ஓய்வாக உட்கார்ந்து கொண்டான். தலைக்கயிற்றை தளரவிட்டு என்றான். ஈரணக்கம் பெற்ற இணைகோட்டை மும்மடங்காய் பதித்தனர். இன்னொருவன் புறப்பட்டான். கோடுகள் அகண்டு அறிந்தனர். இன்னொருவன் இன்னொருவன் இன்னொரு வண்டி, இன்னும் ஓர் இணைமாறுகள், இன்னும் என் குழம்புகள். அங்கிருந்து ஒரு வண்டி வந்து இக்கோடுகளில் கலந்து குழம்புகளால் வெட்டி சக்கரங்களால் அரைத்து சோடைகளில் ஓடிற்று. இங்கிருந்து ஒரு வண்டி வந்து இதை பிடித்து தூரத்தை எடுத்து பின்வீசி ஓடிற்று. எதிர் திசையில் இதை பார்த்து ஓடி வந்த வண்டி இதை பயத்து மாறி ஒன்றுக்கொன்று பின்னை காட்டி ஓடிய. அது இதன் பாதையை அங்கீகரித்து ஓடிட்டு, இது அதன் பாதையை அங்கீகரித்து ஓடிட்டு, ஓடி ஓடி அடிவாரத்தில் ஓடி மறைந்தன. சந்திப்பாம் என ஓடின. அங்கிருந்து ஒரு வண்டி வந்து இங்கு நின்று தயங்கி இங்கே ஓடிட்டு, இங்கிருந்து ஒரு வண்டி வந்து திரும்பி இங்கே ஓடிட்டு. நோக்கை பிடிக்க ஓட்டி வந்த இவர்கள் சிக்குகளை பிடித்து பின்தள்ளி தேசமெங்கும் ஓடினார்கள். சிக்குகளோ வண்டியை சார்ந்திருந்தன. வண்டிகளோ சிக்கை நோக்கியே வந்தன. இச்சிக்கலான சிக்குகளை பிரித்து பிரித்து பின்வீசி சிக்கை மாற்ற பார்த்தாங்க. சிக்குகளோ சார்ந்து சார்ந்து பிடித்துக் கொண்டன. சார்ந்து சார்ந்து ஓடிய எல்லைக்குள் விளையாட்டு காட்டின. கிழக்கு மேற்காகவும் மேற்கு கிழக்காகவும் இவர்கள் ஓடிய எல்லைக்குள் விளையாட்டு காட்டின. இவர்கள் ஓடிய ஓட்டத்தில் கிணக்கு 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 ஜகுடத்தில் போச்சு. மாடாய் ஓடிய ஓட்டத்தில் என் திசையை தீர்மானித்த இவர்கள் கையில் அடங்கிவிட்டதே என்கிறேன். போச்சு. எங்கும் ஒரே தாற்காலை, கருப்பு தாற்காலை. எங்கும் பார்த்து பார்த்து கண்கள் பூத்து போச்சு. கண்களில் பூச்சி பறக்கு. அநேக கோலாகலமான பிரம்மை பூக்கள் வெளியேறும். பிரம்மை பூ மாலைகள்
பங்களித் தொடராய் விழிமுன் எல்லையற்று நீள்கிறது. பிரம்மையில் மயங்கி பார்வை வெற்றிடத்தில் வஸ்துவை பார்க்கிறது. பார்வை வெற்றிடத்தில் வஸ்துவை பார்க்கிறது. நாம் இந்த நகரவாசிகள் வாகன போக்குவரத்தில் தாற்சாலைகள் தூசி பறக்கும் நகரவாசிகள் நாம். வாகனங்கள் வேகத்தில் காற்றை விசிறுகின்றன. காற்றில் எம்பி பறக்கும் பொழுது சுவர்களில் மோதி திரும்பும். மற்றொரு வாகன வேகத்தில் நெருங்கி திரும்பி சுவரில் ஓயாத சண்டையுடன் மோத தொண்டையில் புண்ணும் நுழையில் தலையும் பிடித்துக் கொள்ளும். எதிரெதிர் போக்கில் வாகன சத்தம் மோதி கை கொட்டும். நம் தெளிப்பதை கொட்டும் சப்தமில்லாத ஓரம் தெரியாத வாகனங்கள் ஒரு புழுதியோடு அனல் பறக்கும். வாசலையுள்ள தாற்சாலைகள் எங்கும் வாசனையை மூக்கில் பிடித்து தூசியை ஆடையில் பிடித்து மிதப்படுத்தும் வடிகட்டி மக்கள் நாம். இந்த நகரவாசிகள் இந்த வையத்து நாட்டிலாழ்வுக்கு வறுமை நீங்கே விடுதலை தவறி கேட்டு பாழ்பட்டு நின்றதாமோ பாரத தேசம் தன்னை பாரத தேசம் தன்னை நகரவாசிகள்
வாகனங்கள் போக்குவரத்து காசாலைகள் தூசி பார்க்கும் நகரவாசிகள்